வணக்கம். இன்டோர் ஏர் குவாலிட்டி ரொம்ப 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 முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்னா, நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அவுட்டோரில் இருக்கிறத விட இன்டோரில் தான் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஆஃபீஸ் போவோம், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணுவோம், இல்லை இருப்போம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறோம், இல்லை ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா மோஸ்ட்டாக எல்லாருமே இன்டோரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 9 to 10 hours வந்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ அப்போ நம்ம வந்து ஆஸ் ஏ ஹியூமன் பீயிங் நம்ம வந்து அதிகமாக வந்து இன்டோரில் ஸ்பெண்ட் பண்ணுறதால ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெல்பீயிங் அண்ட் நம்மளுடைய ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ அப்படி நல்லா இருக்கணும்னா இன்டோர் என்வாரன்மெண்டல் குவாலிட்டி, ஐ மீன் ஏர் குவாலிட்டி, தெர்மல் குவாலிட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்வாஸ்டிக், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களால் ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியும், உங்களால் ப்ரொடக்டிவிட்டிவாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு அங்கே வந்து ஆப்சன்டிசம் இல்லாமல் வந்து எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூம் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து வர முடியும். ஸோ அதனால் இன்டோர் என்வரான்மெண்டல் குவாலிட்டி ரொம்ப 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 முக்கியம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்டோர் என்வரான்மெண்டல் குவாலிட்டியை வந்து ஃபாலோ பண்ணணும். பாய்.